இன்னைக்கு நாம ரொம்ப ஹெல்த்தியான கற்பூரவள்ளி இலை இல்லைன்னா ஓமவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க, அந்த இலையை வச்சு தான் பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இப்போ குழந்தைங்களுக்குலாம் சளி பிடிச்சிருக்குன்னா நம்ம கஷாயம் பண்ணி கொடுப்போம், அது கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க, குடிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இந்த மாதிரி பஜ்ஜி பண்ணி கொடுத்தோம்னா அவங்க அது கற்பூரவள்ளி இலை அதில் இருக்குன்னே தெரியாமல் சாப்பிட்ருவாங்க உங்களுக்கு. அது மாதிரி பெரியவங்களும் வந்துட்டு எந்த பஜ்ஜி பண்ணி கொடுத்தாலும் எண்ணெயில் பொரிச்சதாச்சேன்னு செரிமானம் ஆகாதுன்னு சாப்பிட மாட்டாங்க. இந்த கற்பூரவள்ளி இலை வந்துட்டு நல்லா செரிமானம் உண்டு பண்ணும் உங்களுக்கு, அதனால் அவங்களும் கண்டிப்பாக சாப்பிட்லாம். அந்த பஜ்ஜி தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓமவள்ளி பஜ்ஜி பண்ணுறதுக்காக நம்ம முதல்ல ஒரு மசாலா அரைச்சிக்குவோம். அதுக்கு ஒரு 10 வரமிளகாய் ஒரு 1/2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எங்கள் அம்மாலாம் வந்துட்டு இந்த மாதிரி மசாலா தான் அரைச்சி பஜ்ஜி போடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போலாம் அம்மியில் தான் அரைப்பாங்க. பஜ்ஜியோட டேஸ்ட்டே அவ்வளோ அருமையாக இருக்கும் உங்களுக்கு. முதல்ல நாம் பஜ்ஜிக்கு பஜ்ஜி மிக்ஸ் ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். அதோட இந்த கரண்டி அளவுக்கு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கிறேன். இட்லி மாவு இல்லாட்டா நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இட்லி மாவு சேர்த்தா நல்லா உப்பி வரும் உங்களுக்கு பஜ்ஜி, அதனால தான் அதை சேர்த்துக்கிறோம். அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்குவோம். இந்த பஜ்ஜி மிக்ஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதோட நம்ம அரைச்சி வச்ச இந்த மிளகாய் மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம முன்னாடி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா அரைச்ச மிக்ஸி ஜாரில் உள்ளே தண்ணி கலந்துக்கிட்டு இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்கணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது, அப்புறம் தண்ணி ஆகிடும் உங்களுக்கு. நம்ம இப்போ தண்ணி ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு கரைச்சிருக்கோம் பாருங்கள், இப்படி தான் இருக்கணும் உங்களுக்கு. இப்போ பஜ்ஜி மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ ஓமவள்ளி இலை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நாம் கலந்து வச்ச பஜ்ஜி மிக்ஸில் இதை முக்கி எடுத்து போடலாம். இந்த மாதிரி எடுத்து நம்ம எண்ணெயில் போடுவோம். இப்போ நாம் புரட்டி விட்டுக்கலாம். இந்த ஷேப்பு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அந்த இலையோட ஷேப் அப்படியே வந்துருக்கு பாருங்கள். வெங்காயம் வச்சு வாழைக்காய் பஜ்ஜிலாம் எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான் இதையும் போடணும். மாவு மட்டும் தண்ணியாக கரைச்சிடக்கூடாது உங்களுக்கு, அப்புறம் இலையில ஒட்டாது உங்களுக்கு மாவு. இதுவும் கொஞ்சம் தடிமனாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக போட்டுடலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்குவோம். இப்போ ரொம்ப ஹெல்த்தியான ஓமவள்ளி இலை பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்குலாம் இதை வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்கள் இலையாக கொடுத்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க, இந்த ஸ்மெல்லுக்கு கிட்டக்கே போக மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.